Hi friends. Hi friends. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்? நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டாங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. சோ அதனால தும்மல் சேலஞ்ச் பண்ண போறோம். அதுக்காக ரெண்டு பேரும் இந்த எடுத்து வச்சிருக்கோம். என்னோட துணி தான் கிச்சிட்டா கட்டணும். நீங்க ஸ்டார்ட் 1 2 3 ஸ்டார்ட். இந்த வரவே இல்லை. எனக்குதான் இன்னும் வரல. உங்களுக்கு என்ன கல்லி இருந்துச்சு? உனக்கு இன்னும் வரவே இல்லையா? நான் செய்யறேன். எனக்கு இன்னும் வரவே இல்லை. வரலையா? வரலையா? வரல அந்த முக கட்டப்போ இருடா. வரவே இல்லை இவளுக்கு. நான் தான் இப்ப வின்னர் போல. நான் 2 போட்டுட்டேன். நீ 1 கூட போடுறது. நான் 2 துகள் போட்டுட்டேன். அம்மா தானே 2 போட்டேன். சிரிச்சு 2 போட்டீங்க. நான் சிரிச்சு அதை அடக்கிக்கிறேன். அதான் இல்ல அது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம் தானே நிறையா இது. நமக்கு எப்படி கண்ணீரா வந்துச்சு பாரு. காட்டு உனக்கு இப்ப வர வைக்காம விடவே மாட்டேன். நீ சிரிக்கிற சிரிக்க கூடாது. சேலஞ்ச் அக்செப்டட். ஃபினிஷ். பை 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 பை. என்ன வீடியோ பிடிச்சிருந்தா குட்டி பிள்ளைன்றதால ஏமாத்திட்டேன். எப்ப நான் குட்டி பிள்ளைன்றதுனால தான் நீ ஏமாத்திட்டேன் அப்படின்றாயா? குட்டி பையன் நீதான் வில்லன்னு சொல்லிக்கலாம். அம்மா வந்து போதும். அம்மா தான் நீ விளையாடலாம் சொல்ற. பட் அம்மா தான் வந்து வேணாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா முடியல அம்மாவால. இத மூக்குள்ள விட்டா அப்படி இருக்கு. மூக்குள்ள விடும்போதே கண்ணீர் வருது. எப்படி வந்துச்சு கண்ணீர்? உனக்கு கண்ணீர்லாம் இருக்குது. எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சொல்லு அம்மா பையன் அலப்பறைக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் தட்டி விடுங்க.